நிரந்தர பழுப்புகளை படிந்திருக்கும் நம் பள்ளி நடுமதியத்து இடைவேளைகளில் நாகம்மா தோட்டத்து நாவப்பழங்களை மண்ணூதி தரணி மரநிழலில் காலாட்டி சுவைத்திட நான் உன்னிடத்தில் நான் ஊடல் கொள்கையில் ஊரணிக்கரையில் வழிந்தெடுத்த கரம்பையில் உன் கண்ணீரும் குடைத்தெடுத்து நீ கொடுத்த மண் பொம்மைகள் என் இளம் பருவத்து பிரமிப்பு பிரமிடுகள் பொறிக்கடலை மாவில் சர்க்கரை பிசைந்து மை களைந்த தினத்தாள்களில் பொசிந்து எனக்காய் எடுத்து வரும் உனக்கு சர்க்கஸ் வித்தையில் சாகசத்துடன் நான் செய்கின்ற சாக்லேட் சுற்றின சரிகை காகித உருவங்களே சாகாவரம் பெற்ற கனவு தேவதைகள் புளியம்பட்டி வாதியாரின் வழுக்கை தலை வரைந்து நாம் பிடிப்பட்ட அன்று எனக்காக சிட்டிப்பாவாடையில் சுருட்டி வைத்திருந்த சீத்தாப்பழ கருமுத்துகள் சிதற காட்டிக் கொடுக்காமல் பெஞ்சின் மேல் நீ ஊமத்தான் ஜார் எடுத்து ஒவ்வொரு திங்களும் ஊற வைத்து கரும்பலகை வகுப்பு கழுவ என் முறை வரும்போதே எப்போதும் நீ துடைக்க சுட்ட கைகளுடன் சுகமாய் நான் தொலைந்து விடும் என்று பயத்தில் பயன்படுத்தாமலே நீ வைத்திருந்த உனக்கான என் பரிசான அந்த ஊதா நிற பேனாவின் நிப்பு உடைந்த அன்று இருக்கண் கூடி அம்மாவிடம் இவ்வருடம் போகாத சாமி குறையே என்று புலம்பி தீர்த்தாய். ஆத்தியார் விட்டு பிள்ளை நான் வயல் காட்டு தும்பை பூனி எனும் வகுப்பு பேதங்கள் கல்லறியா என் மனக்குளத்தின் கலையா பிம்பம் நீ. நான் மாடியிலும் நீ ஊர்கோடியிலும் வசித்தாலும் வர்க்கச்சாலைகள் பிரவேசித்திராத என் குழந்தை நினைவில் முதல் தோழமை சுவடு நீ. இருவரையும் ஒரே பரிசல் மண்ணில் கவனமுடன் பதியம் போட்டாலும் பின் வந்த காலத்தோட்டக்காரனோ பட்டணத்தில் படிப்பவளாய் என்னையும் பக்கத்தூர் மேஸ்திரி மனைவியாய் என்னையும் பாகுபடுத்தி படரவிட ஏணிப்படிகள் விரைவாய் நானும் சுரங்கத்து இருட்டில் முழுவதுமாய் நீயும் காணாமல் போனோம். என்றாலும் மாசித் தெருவில் தவறாமல் இடித்த மாவிளக்கு மாவோடு என்னை பார்த்த நசுங்கிய குடமாய் வருடந்தோறும் உருமாறி வந்த எஞ்சோட்டு பெண்ணே சிலம்பாயி, இந்த முறை தேருக்கு இரண்டாவது இரட்டை சட்டை முட்டு வர ஒருவேளை உனக்கு சுகவீனமோ என நான் வினவ பின்னிருந்த நாலாவது பிரசவத்தில் நீ இறந்து விட்டதாய் மூன்றாவதை சுமந்திருந்த உன் முதலாவது சொன்னபோது என் மனத்தேரின் கடையாணி கழன்று மகளின் மாவிளக்கில் புதைந்து போனது. நன்றி, வணக்கம்.